Hello everyone, welcome back to my channel Moni's Cafe. இன்னைக்கு ஆல் டைம் ஃபேவரட்டான பொட்டேட்டோ சீஸ் பால்ஸ் எப்படி பண்ணுற பார்க்கலாம். இதுக்கு 3லேருந்து 4 மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நல்லா ஸ்மாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, உப்பு, கரம் மசாலா, கொரியாண்டர் பவுடர், இது கூட 2 பெரிய ஸ்பூன் அரிசி மாவு, பெப்பர், மிக்ஸ்டு ஹர்ப்ஸு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உப்பு மட்டும் லாஸ்ட்டாக செக் பண்ணி இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இந்த பொட்டேட்டோவை கையில் நல்லா தரட்டிட்டு நல்லா சீஸ் வச்சு சீஸ் வேலையே தெரியாதபடி நல்லா பால் மாதிரி தட்டிக்கோங்க. சைடில் எக்கு, உப்பு, பெப்பர் போட்டு கலந்து வச்சுருந்தேன். அதில் ஒரு தடவை கோட் பண்ணிவிட்டு ப்ரெட் க்ரம்ஸோட நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துடலாம். ரொம்ப ஃபுல்லில் வைக்காதீங்க, கொஞ்சம் மீடியமில் வச்சே ஃப்ரை பண்ணி எடுத்துருங்க. சீஸ் நல்லா ஸ்ட்ரெச்சியாக வேணும்னா மாசரேலா சீஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் ப்ராசஸ்டு சீஸ் தான் யூஸ் பண்ணேன். நான் கொஞ்சம் பெரிய பால்ஸ் தான் போட்டுருந்தேன். அதுக்கே சீஸ் ஃபில்லிங் நல்லா இருந்தது. இந்த வீக் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். கீப் சப்போர்ட்டிங். பாய்.